ஸோ நம்ம F&S Toys பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது பிரான்ச் வந்து போற சிக்னல் கிட்டே இருக்கு உங்களுக்கு. ஸோ அங்கே வந்து நாங்கள் நியூ ஆஃபர்ஸ்க்கு சம்மருக்கு நிறைய மாடல்ஸ் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். பேசிக் மாடல் பார்த்தீங்கன்னா 2500 பைக் மாடல் ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு. இது வந்து ஹார்லி டேவிட்சன் ஃபேட் பை மாடல் மினி டைப் வெர்ஷன் இது. இதெல்லாம் ஆன்லைன் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 6500 நம்ம ஜஸ்ட் 4000 நம்ம கொடுக்குறோம் நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு. மினி சைஸ் Ducati இருக்கு. ஸோ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியே விற்கிற ரேட் வந்து 4500 விற்கிறாங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ்க்கு ஜஸ்ட் நம்ம 3800 தரோம் உங்களுக்கு. இதெல்லாம் மினி R1 இருக்கு. மினி R1லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் ஆக்சிலேட்டரோட உங்களுக்கு வரும். நம்ம F&S Toys நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு சம்மர் ஆஃபரா ஜஸ்ட் 4900 தரோம் உங்களுக்கு. இந்த ஹையர் மாடல் சொல்லுவாங்க உங்களுக்கு. ஸோ அதுலேயே டைப் மாடல் நியூ மாடல் லேட்டஸ்ட்ல உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். 3 வீலர் டைப் உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு 5-6 வயசு பசங்க யூஸ் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து மேக்ஸிமம் ஒரு 25 கிலோ வெயிட் ஆகும். இது ஆன்லைன் பிரைஸ்னு பார்த்தீங்கன்னா விற்கிற ரேட் வந்து உங்களுக்கு அரௌண்ட் இதெல்லாம் வந்து விற்கிறதே ஒரு 5000 ரூபாய் விற்கிறாங்க. நம்ம கிட்ட வந்து ஜஸ்ட் 4000 விற்கிறோம் உங்களுக்கு.